வரமிளகாயை நமது வீட்டுல எண்ணெய் இல்லாம வறுக்கும் பொழுது நமக்கு இருமல் மற்றும் தும்மலை ஏற்படுத்தும். அதற்கான காரணம் வரமிளகாயை வறுக்கும் பொழுது மிளகாயில் இருந்து வெளியேறக்கூடிய கேப்சைசின் சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் தான். இந்த வேதிப்பொருள் காற்று மற்றும் புகையுடன் கலந்து நம்ம சுவாசிக்க வேண்டிய சூழ்நிலை வருது. இப்போ மூச்சுக்குழல்ல ஒரு வகையான எரிச்சலை ஏற்படுத்துது. இந்த வேதிப்பொருளை வெளியேற்றதுக்காக நமது உடல் உடனடியாக இருமல் மற்றும் தும்மலை வர வைக்குது. இது ஒரு வகையான இயற்கையான நிகழ்வு தான். என்னதான் நம்ம வரமிளகாய காரத்து குறைக்க வருத்தாலும் இது மோசமான மூச்சு திணறலை ஏற்படுத்துது. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி அறிவியல் வீடியோக்கு மறக்காம கலெக்டிவ் இன்டெலிஜென்ஸ் இன் தமிழ் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.